துப்பறிவாளன் மூவில வந்து விஷால் ஷாருக்கு அசிஸ்டன்ட்டா வந்து பிரசன்னா சார் நடிச்சிருப்பாரு. அதுல ஒரு சீன் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டுக்குள்ள போய் ஏதோ ஒரு விஷயம் வந்து துப்பறிஞ்சுட்டு இருப்பாங்க, தேடிட்டு இருப்பாங்க. அப்போ பிரசன்னா சார் கேட்பாரு, "என் கண்ணுக்கு தெரிய மாட்டுது. உன் கண்ணுக்கு மட்டும் எல்லாம் எப்படி தெரியுது?" அப்படின்னு கேட்கும்போது, அப்போ விஷால் சார் சொல்லுவாரு, "நீ பார்க்குற, நான் தேடுறேன்" அப்படின்னுவாரு. இதுதான் சிக்மா குவாலிட்டி. நார்மலா ஒரு பெர்சன் ஒரு பிரச்சனைய பிரச்சனையா பார்த்துட்டு இருக்கும்போது, இவங்க அதுக்கு சொல்யூஷனா தேடிட்டு இருப்பாங்க. அது உள்ள போய் பார்ப்பாங்க. அத எப்படி சரி பண்ணணும்னு யோசிப்பாங்க. ஸோ இந்த ஒரு குவாலிட்டியாலே வந்து அவங்க ஃபெயிலியர்ஸால பேக் ஆக மாட்டாங்க. இங்க இருக்கிற ஆர்டினரியான பீப்பிள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் நெறைய ட்ரை பண்ணிட்டேன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு, ஃபெயிலியர வந்து ஒரு குஷனா எடுத்துப்பாங்க. நான் திருப்பி தொடர்ந்து ட்ரை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்த சிக்மா மேல்ஸ் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தவரைக்கும் ஈஸி சக்சஸ் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு ஸ்கேம் அப்படின்ற மாரி போயிட்டே இருப்பாங்க. சிம்பிளா சொல்லப் போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெவர் கிவ் அப் ஆட்டிட்யூட் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்களுக்கே தெரியாம அவங்கள டாப்ல வச்சிருக்கிறதுன்றது எந்த அளவு உண்மையோ, இந்த நெவர் கிவ் அப் ஆட்டிட்யூட் அவங்களுக்கு எப்படி வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னோட ரேஞ்சுக்கு கம்மியா இருக்கிற விஷயத்துக்கு நான் செட்டில் ஆக மாட்டேன்ப்பா அப்படின்ற மாரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அது என்னுடைய வொர்க்